எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் அரவிந்த் குமார். எல்லாரையும் மறுபடியும் உங்களோட யூடியூப் வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பேரலிசிஸ், அதாவது முடக்குவாதம் அப்படிங்கிறது எதனால் வருது, அதே மாதிரி அதை எப்படி இயற்கை வழி மூலியமாக நம்ம குணப்படுத்துறது அப்படிங்கிறதான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரி, ஃபஸ்ட் எடுத்தோடனே பேரலிசிஸ் அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். பேரலிசிஸ் அப்படிங்கிறது முடக்குவாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முடக்குவாதம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுக்கு இந்த வாத பித்த கபத்தில் வாதம் சின்ன வயசுலேருந்தே ஒருத்தவங்களுக்கு முன்ன பின்ன ரேஷியோஸில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதாவது வாதம், பித்தம், கபம் இந்த மூணும் ஒருத்தவங்களுக்கு அந்த தோஷாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தோஷம் மூணுமே எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்குமானா இருக்காது. இந்த மூணு இதுலுமே ஏதாச்சும் ஒரு இது அளவு கூட இருக்கும், சில இது அளவு குறைச்சல இருக்கும். சில பேர் வாத உடம்பாக இருக்கும், சில பேர் பித்த உடம்பாக இருக்கும், சில பேர் கப உடம்பாக இருப்பாங்க. சரி, இந்த வாத உடம்புல பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அதிகமாக மூளை அதிகமாக வேலை செய்யும். அதே மாதிரி படபடப்பு அதிகமாக வரும். இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வே ஆஃப் எலிமினேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் தலை சார்ந்த பகுதியும் தான். அதே மாதிரி பித்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களோட எலிமினேஷன் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு டைஜஷன் அப்படிங்கிற ஒரு உறுப்பு தான் அவங்களுக்கு ஒரு வே ஆஃப் எலிமினேஷன். அதாவது வே ஆஃப் எலிமினேஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ஏதாச்சும் ஒரு நீங்கள் தேவையில்லாத உணவுப் பொருள் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்க, உடம்புக்கு ஒத்துக்காத சில விஷயங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம உடம்பு அதை எலிமினேஷன் பண்ணுறதுக்கு சில வேலைகள் பார்க்கும். அதுதான் அக்யூட் டிசீசஸ் இல்லைன்னா நோய்கள் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன நோய்களா, தலைவலியோ, உடம்பு வலியோ, இல்லை வயிறு வலியோ, இந்த மாதிரியான சில டிசீசஸாக வெளியில் வரும். அதே மாதிரி மூட்டு வலி, அதே மாதிரி உடல் பருமனாக இருக்கிறது, இது எல்லாமே நம்மளோட நோயை இதெல்லாம் நம்ம உடம்புல கழிவு இருக்குது, அதை வெளியேற்றுறதுக்கான சில சிம்டம்ஸ் தான் இந்த மாதிரியான சில விஷயங்கள். ஸோ இதில் பித்தக்காரங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மெயினாக டைஜஷன் உங்களுக்கு அதுதான் மெயினான ஒரு எலிமினேஷன் வே. இல்லைன்னா ஒரு நோயை ஒரு வெளியேற்றி விடுறது, இல்லைன்னா ஒரு தேவையில்லாத ஒரு விஷயத்தை வெளியேற்றி விடுறதுக்கான ஒரு மெயினான ஒரு விஷயம் அப்படின்னா அது பித்தக்காரங்களுக்கு அது அவங்களோட டைஜஷன் உறுப்பு அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது கபக்காரங்க. இந்த கபக்காரங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா முக்கியமாக ஸ்கின் சார்ந்த பிரச்சனைகள். ஸ்கின் தான் அவங்களுக்கு மெயினாக ஏதாச்சும் ஒரு தேவையில்லாத உணவுப் பொருள் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஸ்கின் ரேஷஸ் இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ இப்போது நம்ம பார்க்க போகிறது வாத பித்த கபத்தில் மெயினாக பொறுத்த வரைக்கும் வாதம். இந்த வாதம் சின்ன வயசுலேருந்தே சில பேருக்கு வாதம் தான் ஒரு டாமினண்ட்டான ஒரு தோஷாவாக சில பேருக்கு இருக்கும். ஸோ இந்த டாமினண்ட்டான அந்த வாத தோஷா என்னென்னலாம் பண்ணும் அப்படின்னா சில பேருக்கு தலைவலியாக கொடுக்கும், அதிக பதட்டமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி அதிகமாக கோவப்படுவாங்க, இல்லைன்னா அதிகமாக அந்த எமோஷனல் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே வாதாக்காரங்களுக்கு, வாத அடிப்படையான அந்த தோஷாஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கும். சரி, இப்போது இந்த வாதம் இருக்குது அப்படிங்கிறது போது அவங்களுக்கு என்னென்ன கைண்ட்ஸ் ஆஃப் நோயெல்லாம் வரும் அப்படின்னா மெயினாக ஆத்ரோஸ்க்ளரோசிஸ், அதாவது அந்த சுரப்பிகள் இல்லைன்னா மெயினாக அந்த இரத்த குழாய்களில் சில படிமன்கள்லாம் போயிட்டு ரத்தம் அந்த இடத்துல போய் ஃபேட் டெபாசிஷன்ஸாக மாறி அந்த இடத்துல அடப்புகளை ஏற்படுத்தும். ஸோ அடப்புகளை ஏற்படுத்தும் போது பிளட் கிளாட்டிங் ஏற்பட்டு அவங்களுக்கு நிறையா நோய்கள் வரத்துக்கும், அதே மாதிரி அந்த இடத்துல பிளட் சர்க்குலேஷன்ஸ் பிளாக் ஆயிரும். ஸோ பிளட் சர்க்குலேஷன்ஸ் பிளாக் ஆகும்போது அது நம்மளோட உடல் உறுப்பில் எங்கே வேணால் நடக்கலாம். முக்கியமாக வாதக்காரங்களுக்கு எங்கே அதிகமாக நடக்கும் அப்படின்னா பிரெயினில் தான் அதிகமாக நடக்கும். ஸோ இந்த பிரெயினில் அதிகமாக நடக்கும் போது அவங்களுக்கு சொல்ல போனோம் அப்படின்னா என்னென்ன வகையான டிசீஸ்லாம் வரும் அப்படின்னா அந்த இடத்துல பிரெயின் சப்ளை சுத்தமாக இருக்காது, இல்லைன்னா அவங்களுக்கு அந்த பிளட் சப்ளை சுத்தமாக இருக்காது. ஸோ அந்த பிளட் சப்ளை இல்லாத அந்த இடத்துல நர்வ்ஸ் போணுச்சு அப்படின்னா அந்த நர்வ்ஸையும் பாதிக்கப்பட்டுரும். ஸோ இப்போ யாருக்காச்சும் ஸ்பைனல் கார்டில் இல்லைன்னா ஸ்பைனல் கார்டுக்கு போகிற அந்த மூளையில் ஏதாச்சும் ஒரு நர்வ்ஸ் ஸ்பைனல் கார்டுக்கு போகுது, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் ஸ்பைனல் கார்டுக்கோ இல்லை லெஃப்ட் ஆர்கன்ஸுக்கோ இல்லைன்னா ரைட் சைடட் ஆர்கன்ஸுக்கோ சப்ளை போகுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா முக்கியமாக ஒருத்தவங்களுக்கு நம்மளோட லெஃப்ட் சைடு ஆர்கன்ஸ் போகிற அந்த நர்வ்ஸ்க்கு எல்லாமே லாக் ஆகிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஃபுல்லாகவே லெஃப்ட் சைட் பேரலைசிஸாக கன்வெர்ட் ஆகிடும். அதே மாதிரி ரைட் சைடில் யாருக்காச்சும் அந்த நர்வ்ஸ் அஃபெக்ட் ஆகிடுச்சு, இல்லைன்னா பிரெயினுக்கு போகிற அந்த ரைட் சைடுக்கு போகிற ஆர்கன்ஸோ இல்லைன்னா அதுக்கு போகிற சில விஷயங்கள் எல்லாமே அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா அது ரைட் சைட் பேரலைசிஸாக கொண்டு போய் முடியும். இல்லை ரெண்டு நர்வ்ஸுக்குமே சென்டராக அஃபெக்ட் ஆகிடுச்சு, பிரெயினோட அந்த ஸ்பைனல் சென்டர்லேயே இல்லைன்னா ஸ்டெம் கார்ட்லேயே அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா ரெண்டு சைட்லுமே அவங்க பேரலைசிஸ் ஆகிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பேரலைசிஸ்னால்
லெஃப்ட் சைட் பேரலைஸ் அப்படிங்கிற போது லெஃப்ட் சைடில் வாய் வந்துட்டு ஒழுங்காக வந்துட்டு பேச முடியாது, அதே மாதிரி நாக்கு வந்துட்டு உள்ளார மடங்கிரும். ஸோ இந்த மாதிரியான சில கேசஸ் எல்லாமே வந்துட்டு வரும். அதே மாதிரி லெஃப்ட் ஹெமிஸ்பியர்ஸ் வந்துட்டு ஒழுங்காக பேரலைசிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் சைடில் என்னென்ன வேலைகள் நடக்குமோ, அதாவது ஒரு திங்கிங் பண்ணுறதோ இல்லை கோஆர்டினேஷனாக ஒர்க் பண்ணுறதோ, இது எல்லாமே வந்துட்டு பாதிக்கப்பட்டுரும். அதே மாதிரி ரைட் சைட் பேரலைசிஸும் அதே மாதிரி தான். அதாவது உங்கள் ஃபேஸும் சரி அவங்களோட உடம்பும் சரி எல்லாமே வந்துட்டு பேரலைசிஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு அந்த பேரலைசிஸ் அப்படிங்கிறது இருக்குது. இதில் வந்து ஹெமிபீஜியா, பேரப்ளீஜியா, அதே மாதிரி பேராப்ளைஜியா, இந்த மாதிரியான சில கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து இந்த ஒரு பேரலைசிஸ் அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம வந்துட்டு பார்த்துக்கலாம். ஸோ இப்போது நம்ம பேரலைசிஸ் எப்படி வருது அப்படிங்கிறத நம்மளோட அடிப்படையான விஷயங்களை நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம எப்படி வந்து இயற்கை வழி மூலியமாக நம்ம இந்த பேரலைசிஸை குணப்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து பேரலைசிஸ் அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு அட்டாக் வருது அப்படின்னா இது வந்து ஒரு வருஷமோ 2 வருஷத்துலேயோ வர அட்டாக் வந்துட்டு கிடையாது. சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு அந்த வாதா தோஷம்னு சொல்லேன், அந்த வாதா தோஷம் உள்ளவங்க என்னென்னா சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு ஒல்லியாக தான் இருந்துகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அவங்களோட பேட்டர்ன் வந்துட்டு, அதாவது உடம்போட பேட்டர்ன் வந்துட்டு மாறலாம். பட் ஆனால் லீன் அடிப்படையில் தான் இருப்பாங்க. ஸோ சின்ன வயசுலேருந்தே அவங்க வந்து படபடப்பு தன்மை அதிகமாக இருக்கும், வருத்தப்படுற தன்மை அதிகமாக இருக்கும், அதிகமாக கோவம் வரும், அதே மாதிரி சிந்திக்கும், அதாவது ஓவர் திங்கிங் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன வயசுலேருந்தே இருந்துகிட்டு இருக்கும் போது, டீனேஜ்லேயே இருந்துகிட்டு இருக்கும் போது அவங்க வந்து படிப்படியாக வளரும் போது ஒரு 30 வயசோ 40 வயசு கிடக்கும் போது அவங்க வந்துட்டு ஸ்ட்ரெஸ்ஸோ வேலை ஸ்ட்ரெஸ்ஸோ இது மாதிரி வந்து நிறைய இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருந்துகிட்டே இருக்கும் போது ஒரு நாள்பட்ட அடிப்படையில் ஒரு 40 வயசுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு பேரலைசிஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு உடம்புல தாக்க ஆரம்பிக்கும். ஒரு 45 வயசுக்கு அப்புறம் ஒரு 50 வயசுக்கு அப்புறம் தான் மெயினாக வந்துட்டு அவங்க சிம்டம்ஸ்னால வந்துட்டு அவதிப்படுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு மெயினாக வந்து ஒரு கை வந்துட்டு அஃபெக்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தும் போது எப்போதுமே வந்து கண் வந்துட்டு அவங்களுக்கு காட்டி கொடுத்துரு. கண்ணுனா இப்போ லெஃப்ட் சைடு வந்து பேரலைசிஸ் ஆக போகுது அப்படின்னா லெஃப்ட் சைடோட கண் செயல்திறன் வந்துட்டு ஒழுங்காக இல்லாமல் இருக்கும். இது வந்து பேரலைசிஸ் அட்டாக் ஆகிறதுக்கு ஒரு 5 வருஷமோ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நடந்துடும். ஸோ இதே மாதிரி தான் ரைட் சைடு பேரலைசிஸ் ஆனாலும் ரைட் சைடு கண் வந்துட்டு உங்களுக்கு சரியாக நவுற முடியாது, இல்லைன்னா சரியாக மூமெண்ட்ஸ் கொடுக்க முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது 10 வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளுக்கு இந்த அறிகுறிகள் இயற்கை வந்துட்டு தந்துடும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை நம்ம ப்ராப்பராக ட்ரீட் பண்ணுறதுக்கு ஒரே நாளில் பேரலைசிஸ் வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு செயலிலேருந்து போயிடலாம். அந்த மாதிரியும் சில கேசஸ் வந்துட்டு இருக்கும். ஸோ அவங்களுக்கு எப்போதுமே ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு மசாஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டு இருக்குது. மசாஜ் அப்படிங்கிறது வர்ம சிகிச்சையிலையும் வரும், அதாவது மசாஜ் வர்மா, இது ரெண்டுத்தையும் சேர்த்து நம்ம தரும்போது அந்த பேரலைசிஸ், அதாவது கை வந்துட்டு வாதமான கைகளோ கால்களோ வந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்கும் நம்ம வந்து அதை ட்ரீட் பண்ணி ஒழுங்காக அதோட செயல்திறனை நம்ம வந்து கொண்டு வர முடியும். இதுக்கு என்னென்ன மூலிகைகள்லாம் கலந்து நம்ம ஆயிலெலாம் யூஸ் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்துட்டு மகா நாராயணி தைலம், மகா கேசவனி தைலம், அதுக்கப்புறம் இந்த ஒரு மகா சஞ்சீவனி தைலம், இது எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து அவங்களுக்கு வந்து கையில் மூமெண்ட்ஸ் கொடுத்து சில வர்ம புள்ளிகளை நம்ம தூண்டும் போது நம்ம வந்து எவ்வளோ பெரிய, அதாவது கை வந்துட்டு வாதம் அடிச்சிருந்தாலும் நம்ம வந்து அந்த கையை வந்து செயல்பட வைக்க முடியும். இப்போ மூலிகைகள் என்னென்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு உங்களுக்கு கொடிவேலி வேர்பட்டை, மிளகரணை வேர், அதுக்கப்புறம் வந்துட்டு மாவிளகம் பட்டை, அதுக்கப்புறம் வல்லாரை, சிலாஜித், இந்த மாதிரியான சில மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம வந்து ஒரு கரெக்டான ஆஸ்பெக்ட்ஸில் நம்ம கொடுக்கும் போது ஒவ்வொரு நாளும் இன்டேக் எடுத்துகிட்டு இருக்கும் போது காலையிலையும் வேலையிலையும், காலை மாலை 2 வேலையிலையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து அந்த பேரலைசிஸோட அட்டாக் வந்துட்டு நல்லாவே குறைஞ்சி போயிடும். அதே மாதிரி அவங்களுக்கு அந்த நர்வ்ஸ் வந்துட்டு எதனால பேரலைசிஸ் ஆகிருக்கோ அந்த நர்வ்ஸ் வந்து கரெக்டாக வந்துட்டு புதுப்பிக்க தன்மை ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து அந்த பேரலைசிஸோட முழுமையான ஒரு குணம் வந்து ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷத்து வரைக்கும் நம்ம வந்து அவங்களுக்கு நல்லாவே கொண்டுட்டு வரலாம். அடுத்தது என்னென்ன அக்குபஞ்சர் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். சரி, நம்மளோட மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நர்வ்ஸ் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்கணும். அந்த ஒரு விஷயம் வந்து எதால் முடியும் அப்படின்னா நம்ம வந்து அந்த அக்குபஞ்சர் அப்படிங்கிற அந்த ஒரு வைத்தியத்தினால முடியும். அந்த அக்குபஞ்சரில் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா LI11, LI15, ST36, ST7, இந்த மாதிரியான சில பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணி அந்த கரெக்டாக வந்து எல்லா நர்வ்ஸையும் நம்ம வந்து அதோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து தூண்டி விடும் போது அந்த ரீஜனரேஷன் வந்துட்டு இன்னும் வந்து ப்ராப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். அடுத்தது ஃபுட்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம வந்து இந்த நர்வஸ் சிஸ்டம் நல்லா ப்ராப்பராக வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு எடுத்துக்கணும் அப்படின்னா, கெரோட்டின் சப்ஸ்டன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த சோடியம், பொட்டாசியம், இது எல்லாமே வந்து பேலன்ஸ் ஆகிற ஃபுட்ஸாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி நம்மளோட சாப்பாட்டில் அதிகமாக வந்துட்டு எதுவுமே வந்து கீரைகள் வந்துட்டு அதிகமாக சேர்த்துக்கணும். அகத்துக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வல்லாரை கீரை, இந்த மாதிரி வந்து நம்ம கீரைகள் வகைகள் அதிகமாக சேர்த்துக்கிட்டாலே வந்து நம்மளுக்கு நர்வ் சிஸ்டம் அதிகமாக வந்து பலப்பெறும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்
ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வச்சு நம்மளோட இந்த ஒரு பேரலிசிஸ் அப்படிங்கிற அட்டாக் ஏற்பட்டவங்களுக்கும் சரி, அந்த அட்டாக்கை வந்து தடுத்துக்கிறவங்களுக்கும் சரி, இந்த இயற்கை அப்படிங்கிற விஷயங்களும் அதே மாதிரி மூலிகைகள் அப்படிங்கிற விஷயங்களும் நம்மளுக்கு பெரிதுமே ஒரு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த பதிவில் நம்ம பேரலிசிஸ் எப்படி வந்துட்டு வருது, அதை இயற்கை வழி மூலியமாக நம்ம எப்படி குணப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் இதை விட வேறு ஏதாச்சும் ஒரு டிசீஸ்க்கும் அதை எப்படி வந்து இயற்கை வழி மூலியமாகவும் அதே மாதிரி மூலிகைகள் மூலியமாகவும் நம்ம எப்படி முழுமையாக குணப்படுத்த முடியும் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ.